இங்க பாருப்பா, அங்க யாரோ ஜாகிங் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அது யாருன்னு தெரியுதா அப்படின்னு 2-3 பேர் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா தான் தெரியுது அது தனுஷ் அவர்கள். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு எல்லாம் ஷாக்கு. சார் தனுஷ் சார், என்ன சார் இந்த பக்கம்? நான் ஷூட்டிங்காக வந்தேன், அந்த நேரத்துல பாடி ஃபிட்டா வச்சிருக்கணும்ல, அதுக்காக ரன்னிங் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் பாக்குறாரு. பார்த்துட்டு வணக்கம் வச்சுட்டு போறாரு தனுஷ் அவர்கள். தனுஷ் ரொம்ப எளிமையான ஒரு நடிகர், நீங்க பார்த்திருப்பீங்க பல இடங்கள்ல. ரொம்ப சிம்பிளா தான் வருவாரு, அவரு பெருசா பேச மாட்டாரு, ஆனா அவருடைய படங்கள் நின்னு பேசும். நேஷனல் அவார்ட் வின்னர், எவ்வளவு திறமை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல. அவருடைய படம் ரீசெண்டா படப்பிடிப்புல இருக்கு. என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேப்டன் மில்லர். அந்த படத்துக்கு அவர் வச்சிருக்க கெட்டப்பே ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். பயங்கரமான லாங் பியர்ட்லாம் வச்சு பார்த்தா அவரு ஈஸியா கண்டே பிடிக்க முடியாது. மாஸ்க் எல்லாம் மாட்டினா கண்டிப்பா தெரியாது. ஆனா ஒண்ணு, அந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஏன்னா படம் வந்து ஒரு பீரியடிக் மூவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. படத்துல காட்சிகள்லாம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சில பேர்லாம் சொல்றாங்களா. அதெல்லாம் கேட்கும் போது நமக்கு அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அந்த படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரும் அப்படிங்கிற ஆசையை நம்ம எல்லாருக்குள்ளே கிரியேட் பண்ணிருக்கு. சோ அப்படி இருக்கிற இந்த சூழலை இப்போ என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய படப்பிடிப்பு இருக்குல்ல, இந்த மதுரை பக்கத்துல ஒரு கிராமத்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அங்கதான் இவர் இப்படி ஜாகிங் போயிருக்கிறாரு. சோ பார்த்த மக்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் பை போட்டு போயிருக்கிறாரு. செம்மல்ல. சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு, இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை ஜாட் ஜெனோ என் கூட ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க.